දෙමළ කතන පුහුණුව. ආයුබෝවන් වණක්කම් වණක්කම් ආයුබෝවන් වණක්කම්. ඔයාට කොහොමද நீங்க எப்படி இருக்கீங்க நீங்க எப்படி இருக்கீங்க. මම හොඳින් ඉන්නවා நான் நல்லா இருக்கிறேன் මම හොඳින් ඉන්නවා நான் நல்லா இருக்கிறேன் මම හොඳින් ඉන්නවා நான் நல்லா இருக்கிறேன். ඔයාට සනීප නැද්ද? உங்களுக்கு சுகம் இல்லையா? ඔයාට සනීප නැද්ද? உங்களுக்கு சுகம் இல்லையா? ඔයාට සනීප නැද්ද? உங்களுக்கு சுகம் இல்லையா? ඔයා කෑවද? நீங்க சாப்பிட்டீங்களா? ඔයා කෑවද? நீங்க சாப்பிட்டீங்களா? ඔයා කෑවද? நீங்க சாப்பிட்டீங்களா? ඔව් මම බත් කෑවා. ஓம் நான் சோறு சாப்பிட்டேன். ஓம் நான் சோறு சாப்பிட்டேன். ස්තුති නන්රි ස්තුති නන්රි. දෙමළ කතන පුහුණුව. ආයුබෝවන් වණක්කම් වණක්කම් ආයුබෝවන් වණක්කම්. ඔයාට කොහොමද? நீங்க எப்படி இருக்கீங்க நீங்க எப்படி இருக்கீங்க. මම හොඳින් ඉන්නවා நான் நல்லா இருக்கிறேன் මම හොඳින් ඉන්නවා நான் நல்லா இருக்கிறேன் මම හොඳින් ඉන්නවා நான் நல்லா இருக்கிறேன். ඔයාට සනීප නැද්ද? உங்களுக்கு சுகம் இல்லையா? ඔයාට සනීප නැද්ද? உங்களுக்கு சுகம் இல்லையா? ඔයාට සනීප නැද්ද? உங்களுக்கு சுகம் இல்லையா? ඔයා කෑවද? நீங்க சாப்பிட்டீங்களா? ඔයා කෑවද? நீங்க சாப்பிட்டீங்களா? ඔයා කෑවද? நீங்க சாப்பிட்டீங்களா? ඔව් මම බත් කෑවා. ஓம் நான் சோறு சாப்பிட்டேன். ஓம் நான் சோறு சாப்பிட்டேன். ස්තුති නන්රි ස්තුති නන්රි.